ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறோம். ஒரு இன்டீரியர் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரிக்கு வந்து நம்ம வந்திருக்கிறோம். இதில் என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சொல்கிறேன். அதே நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான இன்டீரியர்ஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோலையும் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம வீடியோக்கு வர்றீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவங்க கஸ்டமர்ஸ் ரெக்யூப்மெண்ட் வாங்கிட்டு இவங்ககிட்ட இருக்கிற ப்ளைவுட்ஸை வச்சு இவங்க வந்து நமக்கு டிசைன்ஸை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குது. ஸோ கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்களே டிசைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ளைவுட்டுக்கு பின்னால் ஓட்டுறதுக்கு வந்து மைக்கா ஷீட்ஸும் வந்து இவங்ககிட்டே அவைலபிள் இருக்குது. ஸோ பிளெயின் ஒயிட் மைக்கா வந்து ரிவர்ஸில் சைடில் வரும். அதே இது ஃப்ரண்ட் சைடில் பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம என்ன கலர்ஸ்லாம் சூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி ஃப்ரண்ட்டில் ஓட்டுறாங்க. ஸோ இவங்ககிட்ட வந்து கேட்டலாக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அவங்கள்ட்ட ஆர்டர் எடுக்கும்போதே வந்து என்ன டிசைன்ஸ் வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து அந்த மைக்கா ஒட்டுறதுக்குன்னு சொல்லி கம்ப்ரெஸ் பண்ணணும் இல்லையா. ஸோ கைட்டெல்லாம் ஒட்டணும்னு சொன்னால் அது வந்து அங்கங்கே பிசுறு தட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணாமல் இவங்க ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஷீட்டை வந்து பின்னாலே வச்சுட்டு இந்த கம்ப்ரெஸர் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈவனாக வந்து அப்ளை ஆகி எல்லா பக்கமும் ஒட்டிடும். தென் இது வந்து கட்டிங் மிஷின். ஸோ இதே வந்து 2 கட்டிங் மிஷின்ஸ் இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு போகிற மெஷர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ளைவுட்டை வந்து ஈஸியாக கட் பண்ணுறாங்க. ஸோ கைட்டை கட் பண்ணால் கண்டிப்பாக வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் இருக்கும். மிஷின் கட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு எல்லாமே ஷார்ப் எட்ஜஸ் நீட்டாக வந்து டிசைன் கரெக்டாக கட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரேபிட் எட்ஜ் மிஷின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு சைடை வந்து கட் பண்ணும்போது அந்த வுட்டோட ஃபினிஷிங் வந்து நல்லாவே இருக்காது. ஸோ அதை ஹைட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன கலர் சூஸ் பண்ணுறோமோ அந்த பீடிங்கோட எட்ஜஸ்க்குன்னு சொல்லி ஒட்டுறதுக்காக இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஹாட் க்ளூவை வந்து உள்ளே கொடுத்துட்டு அந்த வுட்டில் வந்து நமக்கு ஒட்டிடுது. ஸோ மீதி இருக்க ரிமைனிங் பீசஸ் எல்லாம் இங்கே வந்து கட் பண்ணி கொடுத்துருது. அதனால் நமக்கு வந்து இந்த எட்ஜும் வந்து நம்ம என்ன கலர் சூஸ் பண்ணுறோமோ அந்த இன்டீரியருக்குலேயே வந்து நமக்கு செட்டாக கிடச்சிருது. ஸோ இது வந்து பெரிய வுட்டுக்குமே வந்து இதே தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த கன்வெர்ட் பெட்டில் வல்ட்டியாக நமக்கு வந்து இன்புட் கொடுத்தாங்கன்னு சொன்னால் இங்கே லாஸ்ட்டில் வந்து நமக்கு அந்த கம்மை ஒட்டி வந்து எட்ஜஸ்லாம் ஒட்டி கிடச்சிருது. ஸோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு சைடு வந்து நமக்கு வந்து வுட்டு கட் பண்ணது இருக்குது, இன்னொரு சைடு வந்து நமக்கு இந்த லேமினேட்டில் அந்த எட்ஜஸ்லாம் வந்து அந்த ஸ்ட்ரிப்ஸை ஒட்டின இது இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே ஃபைனலாக வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா வுட்டுமே வந்து கட் பண்ணதுக்கப்புறம் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்குள்ள செஷனுக்கு போயிட்டு அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து பேக்கிங் ஏரியாவுக்கு வந்து கொண்டு போயிருந்தாங்க. ஸோ இவங்களே வந்து டெலிவரி எல்லாமே கொடுத்துட்டு வீட்லேயும் வந்து அவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம என்ன கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ரிலேட்டடான ஸ்ட்ரிப்ஸ் எல்லாமே வந்து இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம இந்த கலர்ஸை வச்சு கூட நம்ம வந்து மெயின் கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறவங்க வச்சுக்கலாம். ஸோ இவங்க வந்து ஃபுல் ப்ராசஸ் ஒரு வீட்டுக்குன்னு சொல்லி இன்டீரியர் பண்ணாங்கன்னா 10 to 15 days டைம் எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அதுக்கு முன்னாலே வந்துட்டு டிசைன் எல்லாமே உங்கள்கிட்ட வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பேக்கிங் ஏரியா, உங்களுக்கு டிஸ்பேச் ஏரியா வச்சுருக்கிறாங்க. ஸோ ஒன்ஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாலே இந்த மாதிரி பேக் பண்ணிவிட்டு அதிலே வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறாங்க. எந்த விண்டோ வந்து எந்த இதுக்கு எந்த கிளாஸ் எங்கே போகணும், என்ன வுட்டு எந்த இதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஜஸ்ட்டு ஃபிக்ஸ் மட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவங்க யூஸ் பண்ணுற அட்வைஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வுட்லாக் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நமக்கு டிசைன்ஸ்லாம் வந்து வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த கட்டிங் மிஷின் வந்து இது. ஸோ இதில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து பூஜா யூனிட்டுக்கெலாம் வந்துட்டு விநாயகர் ஃபேஸ் இருக்கிற மாதிரி இல்லைனா வேறு ஏதாவது ஒரு டிசைன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்க கம்ப்யூட்டரில் வந்து என்ன டிசைன் வேணுமோ அதை வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது கைட்டெல்லாம் கட் பண்ணும்போது சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் வந்து நமக்கு சரியாக வராது. பட் இதில் வந்து கம்ப்யூட்டரைஸ்டுங்கும் போது வந்து ஈஸியாக சூப்பராக வந்து கட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த டிசைன் வந்து நமக்கு 100% அக்யூரன்சியோட கிடைக்கிது. அண்ட் இவங்ககிட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 200 டிசைன்ஸ் வந்து இன்பில்டாகவே வச்சுருக்கிறாங்க. நம்ம ஏதாவது டிசைன்ஸ் வேணும்னு சொன்னால் கூட அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து டிசைன் பண்ணி இங்கே மிஷின் கட் பண்ணி கொடுக்குறாங்க.
எங்கிட்ட பூஜா யூனிட், அப்புறம் கிச்சன், மாடுலர் கிச்சன், ஃபால் சீலிங்ஸ் அண்ட் லாஃப்ட், அதுக்கப்புறம் வந்து ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி எல்லா இதுவுமே வந்து இவங்க இன்டீரியர் ஃபேக்ட்ரிலேருந்தே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே புது வீடு இருக்குது, இல்லைன்னு சொன்னால் வீடு கட்டணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்கள் அவங்ககிட்ட பிளான் கொடுத்தீங்கன்னா கூட அவங்களே வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணி இன்டீரியர் டிசைன் எந்த மாதிரி வேணுமோ பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டே பிளான் பண்ணோம்னு சொன்னால் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரேட்டும் வந்து கம்மியாகவே இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஸ்பேஸ் வந்து அதிகமாக வச்சு கூட அவங்களே டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்களோட சாம்பிள் டிசைன்ஸ்லாம் வந்து இந்த வீடியோட கடைசி எண்டில் வந்து ஆட் பண்ணுறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த ஃபேக்ட்ரி வந்து மாடம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு பின்னால் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஃபேக்ட்ரி நேராக போய் விசிட் பண்ணால் கூட நீங்கள் டைரெக்டாக போய் விசிட் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம வுட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து இவங்க கேட்டலாக் நிறைய வச்சுருக்குறாங்க. அதிலே வந்து நிறைய ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து கன்சல்டேஷனும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இவங்கள்ட்ட ஆர்டர் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து 3D வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் காமிச்சிருந்தாங்க. அண்ட் 3D வியூ அண்ட் ரியல் வியூ வந்துட்டு இவங்க முடிஞ்ச அளவுக்கு, அதாவது 99.5% வந்து அவங்க வந்து அக்யூரேசி பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து கைட்டெல்லாம் பண்ணும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குறை இருக்கும். ஸோ மிஷின் கட் அப்படிங்கும்போது வந்து நமக்கு அந்த ஒரு இஷ்யூ இருக்காது அப்படிங்கிறது தான் என்னோட சஜஷன். ஏதாவது சின்ன கம்பெனிஸ்லாம் வந்து இன்டீரியர் பண்ணுறவங்க வந்து ஏதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் தாராளமாக இவங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி இவங்ககிட்டே கூட நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இது வந்து ஃபைனல் ப்ராசஸ்ஸு. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து முடிஞ்ச உடனே இந்த நம்பர்ஸ்லாம் நோட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பி விட்ருதாங்க. ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் ஃபேக்ட்ரிக்கே வந்துட்டு அதை ரெக்டிஃபை பண்ணுறாங்க. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் வந்து நம்மளோட சைட்லேயே வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி வேறு ஏதாவது ஃபேக்ட்ரிஸ்லாம் விசிட் பண்ணணும்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.